வெல்கம் டு கனெக்ட் வித் மீ சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் கிச்சன் ரிலேட்டட் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஃப்ரிட்ஜோட டோர் க்ளீனிங் வீடியோ பற்றி பார்க்க போகிறோம். வீட்லேயே ஈஸியாக க்ளீனிங் சொல்யூஷன் ரெடி பண்ணி க்ளீன் பண்ணலாம். இந்த க்ளீனிங் சொல்யூஷன் வீடியோட எண்டில் இருக்குது பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம சொல்யூஷனை ஃப்ரிட்ஜில் நல்லா ஸ்ப்ரே பண்ணிவிட்டு 10 to 15 மினிட்ஸ் அப்படியே விட்டுறலாம். அதுக்கப்புறமா ஒரு க்ளீனிங் ப்ரஷ் எடுத்து நம்ம டர்ட் இருக்க இடத்துலலாம் க்ளீன் பண்ணிக்கலாம். நம்ம ப்ரஷ் வச்சு யூஸ் பண்ணுறப்போ ஈஸியாக டர்ட்லாம் வந்துடும். நான் யூஸ் பண்ணியிருக்கிறது சென்சோடைன் டூத் ப்ரஷ். இதோடைய ப்ரஷ் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கனால ஸ்க்ராச்சஸ்லாம் விடாமல் இருக்கும். மெயினாக நம்ம ஃப்ரிட்ஜ் ஓப்பன் பண்ணுற ஏரியா தான் ரொம்ப டர்ட்டாக இருக்கும். அந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் ப்ரெஷர் கொடுத்து நல்லா ப்ரஷ் பண்ணிங்கன்னா ஈஸியாக டர்ட்லாம் வந்துடும். இப்போ நான் இங்கே வீடியோவில் பார்க்குற மாதிரி நார்மலாக வாட்டர் வச்சு நம்ம தொடச்சிட்டே இருப்போம். டர்ட்லாம் போகவே போகாது, அப்படியே இருக்கும். இப்போ நீங்கள் இந்த மாதிரி சொல்யூஷன் யூஸ் பண்ணி பண்ணிங்கன்னா நம்மளுக்கு வாட்டரே தேவையில்லை. அந்த பேட்ச்னஸே எதுவுமே நம்மளுக்கு இருக்காது, க்ளீனாக இருக்கும். ப்ரஷ் வச்சு இந்த மாதிரி நல்லா க்ளீன் பண்ணதுக்கப்புறம் வைப்ஸ் எடுத்துக்கோங்க. வைப்ஸ் எடுத்துகிட்டு நம்ம க்ளீன் பண்ண இடத்துல எல்லாமே வைப் பண்ணிடுங்க. நம்ம வைப் யூஸ் பண்ணுறனால நமக்கு ஃப்ரிட்ஜில் ஸ்க்ராச்சஸ் எதுவும் விழாது. நம்ம இப்படி வைப் பண்ணுறப்போ நம்மளுக்கு வாட்டர் எதுவுமே தேவைப்படாது. நம்ம ஸ்ப்ரே பண்ண அந்த சொல்யூஷன் அந்த வாட்டரே நமக்கு போதும். இப்போது அடுத்து காலின் எடுத்துகிட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. நான் வீடியோவில் கவர் பண்ண மறந்துட்டேன். இந்த மாதிரி மைக்ரோ ஃபைபர் கிளாத் வச்சு நம்ம துடைக்கும் போது ஃப்ரிட்ஜுக்கு ஒரு ஷைனிங் கொடுக்கும். இப்போ பாருங்கள், நான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். என்னுடைய இமேஜ் வந்து ஃப்ரிட்ஜில் வந்து எப்படி தெரியுதுன்னு பாருங்கள். நல்லா க்ளாஸியாக இருக்கும் பாருங்கள், க்ளீனாக நீட்டாக இருக்குது. மைக்ரோ ஃபைபர் கிளாத் நல்லா ஈஸியாக வாட்டர்ஸ்லாம் அப்சர்வ் பண்ணிக்க முடியும். ஃப்ரிட்ஜு வந்து நல்லா ஒரு ஷைனாக இருக்கும். இப்போ சொல்யூஷன் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்ப்ரே பாட்டிலில் பாதி வாட்டர் எடுத்துகிட்டு விம் லிக்விடை 2 to 3 டாப்ஸ் அதில் ஊற்றிக்கோங்க. நம்மளுடைய க்ளீனிங் சொல்யூஷன் இதுதான். விம் ஊற்றுனதும் பாட்டிலை க்ளோஸ் பண்ணிவிட்டு நல்லா ஷேக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்மளுடைய க்ளீனிங் சொல்யூஷன் ரெடி ஆயிடுச்சு. நான் வீடியோவில் காமிச்ச மாதிரி ஃப்ரிட்ஜில் ஸ்ப்ரே பண்ணி 15 to 10 மினிட்ஸ் விட்டுட்டு நீங்கள் க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். நம்ம க்ளீனிங் சொல்யூஷன் ரெடி. ஸ்ப்ரே பண்ணிவிட்டு ப்ரஷ் வச்சு க்ளீன் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம காலின் ஸ்ப்ரே பண்ணி மைக்ரோ ஃபைபர் கிளாத் வச்சு நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். ஃப்ரிட்ஜ் நல்லா க்ளாஸியாக ஷைனாக இருக்கும். இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குற மாதிரி ரொம்ப க்ளாஸியாக இருக்கும். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.